வெல்கம் டு அப்பா மகன் யூடியூப் சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு தும்மல். தும்மல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்கின் வழியாக நுரையீரலுக்குள் உடலுக்குள் கெடுதல் விளைவிக்கும் தூசுகள், வெப்பம், காரம், கிருமிகள் நுழையும் போது நம் நுரையீரல் பயப்படும். உடனே நுரையீரல் நம் உடலில் உள்ள ஒரு மருத்துவரிடம் சென்று, எனக்குள்ளே ஒரு 40 தூசுகள் வந்துவிட்டன, இதனால் எனக்கு ஆபத்து என அதை வெளியேற்ற வேண்டும் என்று கேட்கும். நமது உடலில் உள்ள மருத்துவர் உடனே தும்மல் சுரபி என்ற ஹிஸ்டமைன் என்ற சுரபியிடம் அந்த வேலையை கொடுப்பார். தும்மல் சுரபி நுரையீரலுக்கு சென்று ஆராய்ச்சி செய்வார். இங்கே 40 தூசுகள் உள்ளன, எனவே ஒரு 4 தும்மல் மூலமாக அந்த தூசுகளை வெளியேற்றலாம் என முடிவு செய்து, தும்மலுக்கு தேவையான சக்தியை உடலிலிருந்து பெற்று காற்றின் தேவையான அளவு எடுத்து, தும்மல் வரும்போது அது நீர்த்துளியாக வரும். எனவே உடலில் உள்ள தும்பலுக்கு தேவையான நீரை உறிஞ்சி நமக்கு தெரியாமல் நம்மை மீறி 4 முறை காற்றுடன் தண்ணீரை கொண்டு அந்த 40 தூசிகளையும் வேகமாக நுரையிலிருந்து வெளியேற்றும் ஒரு அற்புதமான கழிவு நீக்கம் என்ற வேலைதான் தும்மல். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? தும்மலுங்கிறது ஒரு மருத்துவம் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ இதுக்கு என்ன வழி? ஜலதோஷம் தும்மல் விரைவில் குணமாக என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தும்மல் வந்தால் தும்மி விடுவது தான் அதுக்கான வழி. ஏன்னா அதுதான் மருத்துவம். அதுமாரி ஜலதோஷம்ங்கிறதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறது தான் ஜலதோஷம், தும்மல் இது எல்லாமே. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த சப்ஸ்டன்ஸ் பார்ட்டிக்கல் வெளியே எடுக்கிற வரைக்கும் நீங்கள் அது என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்யணும். அதை விட்டுட்டு வேற ஏதாவது மெடிசன் எடுத்தீங்கன்னா அது உடலுக்குள்ளே தங்கி நமக்கு வேறு ஒரு கெடுதலை உருவாக்கிவிடும். சரிங்களா? ஸோ இப்போ தும்மல், ஜலதோஷம் இதெல்லாம் விரைவில் குணமாக என்ன பண்ணணும்? அதை அப்படியே விட்டுட்டோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக குணமாகிவிடும். சரிங்களா? நம்ம உடல்லேருந்து எல்லா கெட்ட நீர், கெட்ட விஷயங்கள் வெளியே வந்த உடனே அது சரியாகிவிடும். ஓகேவா? அதுக்கு அவ்வளோதான் விஷயம். வேற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன்.